வாங்க சமைக்கலாம் சாப்பிடலாம். யம்மி. இன்றைக்கி நாம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாம்பார், வெரைட்டி ரைஸ், அப்புறம் கர்ட் ரைஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு கடாயில் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பொன்னிறமானதும் 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போது உளுத்தம்பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 3 உருளைக்கிழங்க தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணி சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த உருளைக்கிழங்கு வெறும் ஆயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தனியா சேர்ந்து அரைச்ச மிளகாய்த்தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நாம் ஆட் பண்ண காரம் எல்லாம் உருளைக்கிழங்குல மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். இந்த மிளகாய்த்தூளோட நெடி போகிறதுக்காக ஒரு 2 மினிட்ஸ் லிட்டை மூடி வச்சிடலாம். 2 மினிட்ஸ் கழித்து லிட்டை ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இந்த உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை வேணும்னா கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு நாம் ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு நல்லாவே ரோஸ்ட் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் கடைசியாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. இந்த பொட்டேட்டோ ஃப்ரையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.